டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ். நாங்கள் ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து வரோம் சார். அவன் பேர் சூர்யா, என் பேர் அம்மு. இவனுக்கு ரொம்ப குழந்தைலேருந்தே இருந்துச்சு வீசிங். எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் ரொம்ப இதுவாகிடும். அப்புறம் டிவியில் சார் ப்ரோக்ராம் பார்த்துட்டு தான் வந்தோம். வந்த பிறகு ஒரு இன்னைக்கோட 2 மாதம் ஆயிடுச்சு. பரவாயில்ல. முன்னெல்லாம் தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம், திணறுவான். நாங்கள் உட்காந்துக்கின்னு எங்கள் மேலே சாட்சின்னு தான் அவனை உட்காரணும். சுடு தண்ணி தான் வச்சு கொடுப்போம். இப்போல்லாம் சார் சொன்ன மாரி சுடு தண்ணி இப்போ மருந்து சாப்பிட குடிக்கிறான். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த திணறது கிடையாது. மூச்செல்லாம் நல்லா வரான். தூங்குறதே நைட்டில் கிடையாது. இப்போ சார் மருந்து சாப்பிட்டு பிறகு நல்லா தூக்கமும் தூங்குறான். ஸ்கூலில் சரியாக பேச அதனாலேயே ஒரு இதுவாக இருப்பான். இப்போ ஓரளவு தேவலாம். மார்க்கு கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு ஸ்கூலில். இப்போ இது அந்த மருந்து 2 மாதமாக சாப்பிட்ட பிறகு பரவாயில்ல, நல்லா இருக்கிறான். அந்த மூச்சு வாங்கிறது கிடையாது. அடிக்கடி வரும் நைட்டில். இப்போலாம் அந்த பிரச்சனை இல்லை. சாருக்கு ரொம்ப நன்றி. ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.